இப்போ ரோட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை 5 லட்சம் ஆனாலும் சரி 10 லட்சம் ஆனாலும் சரி பரவாயில்ல, அவன் மிரட்டுறா இல்லைனா தற்கொலை பண்ணிக்க போகிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு தேவைப்பட்ட அந்த மோட்டார் சைக்கிள்லாம் வாங்கி கொடுத்துறாங்க. இன்றைக்கி சென்னையில் நடக்கின்ற பல விபத்துக்களுக்கு இந்த பிள்ளைங்களோட அட்டகாசம் தான் காரணம். மோட்டார் பைக் எடுத்துகிட்டு இப்படின்னுவான் எங்கே அவன் செத்து போயிடுவானு நமக்கு பயம் இருக்கிறத விட நம்மளை கொண்டு போய் எங்கே மோத விடுவானோன்றதான் பெரிய பயமாக இருக்குது. ஒரு சாதாரண இரக்கம் கூட வரமாட்டேங்குது அவங்கள பார்க்கும்போது. எக்கேடாவது கெட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு. இது கல்லூரி படிக்கின்ற மாணவர்கள். சரி, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாங்க, காலேஜுக்கு போயிட்டு வாங்க, பஸ்ஸில் ஏறிட்டு அவனுக்கு பேர் அவனே வச்சுக்கிறான் ரூட்டு தலையாது. என்ன ரூட்டு தலைன்னு தெரியல. பஸ் உள்ள உட்காந்துட்டு போறதுக்கு பதில் மேலே உட்காந்துட்டு போறவன் தான் ரூட்டு தலை. அதுக்கு என்ன சொல்றாங்க, அது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வருகின்ற மாணவர்கள் இப்படிலாம் வரும்போது அவருடைய மொழியில பாடுறாங்க பண்றாங்கன்னு சொல்லும்போது அவர்கள் மட்டுமல்ல, இது நைஸா தப்பிக்கிறதுக்கு அவங்களை கை காமிச்சிடுறாங்க. ஏன்னா ரொம்ப மேட்டுக்குடியிலிருந்து வர்ற மாதிரி மாணவர்களை காமிச்சா கூட இன்னைக்கு திரைப்படங்களில் அவங்களை எப்படி காமிக்கிறாங்க நம்ம பார்க்குறோம். எல்லாரும் ஒரே மாதிரி தான் மாணவர்கள் தான்.